ஹாய் ஹலோ வெல்கம் டு சவுத் இந்தியன் ரெசிபீஸ். இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படின்னா பூசணிக்காய் அல்வா பார்க்க போறோம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. தேவையான பொருட்கள்: பூசணிக்காய் 1, சர்க்கரை 1/2 கப், நெய் 3 டேபிள் ஸ்பூன், முந்திரி 1/4 கப், திராட்சை 1/4 கப், ஏலக்காய் 7, ஃபுட் கலர் தேவையான அளவு. இந்த மாதிரி சின்ன சைஸ் பூசணிக்காவா ஒன்று எடுத்துக்கோங்க. அது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு பின்னாடி தோல் சீவிக்கோங்க. தோல் சீவினதை இப்போது துருவிக்கலாம். துருவிட்டு அது தண்ணியோடு சேர்த்து ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் மெஷர்மெண்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். அதில் 1/4 கப் முந்திரி லைட்டாக வதங்கினதும் 1/4 கப் திராட்சை சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சையும் நல்லா பொன்னிறமாக வதக்கினதும் அதை ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம எந்த கடாயில் வந்துட்டு முந்திரி திராட்சை வறுத்தமோ அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இப்போது அதில் துருவி வச்சுருக்க பூசணிக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதை 8 to 10 நிமிஷம் வேக வைக்கலாம் சிம்மில் வச்சு. 2 டேபிள் ஸ்பூன் நெய் போதுமானது. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம மெஷர்மெண்ட் எடுத்த கப்லையே 1/2 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறோம். இதில் 1 கப் வந்துட்டு நம்மளுக்கு துருவுன பூசணிக்காய் கிடச்சிது, அதனால் 1/2 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறோம். இதுதான் மெஷர்மெண்ட்டு. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் இதில் ஒரு பிஞ்ச் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறோம். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக குங்குமப்பூ கூட தண்ணியில் கலந்து இதில் மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா இதே கலர் வரும். இப்போது பொடி பண்ண ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்ததும் நம்ம என்ன பண்ணலாம், முந்திரி திராட்சையை இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். வதக்கி விட்டதும் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் சுண்டி நம்மளுக்கு இறுக வரும்போது இதுதான் பதம் நம்மளுக்கு. இப்போ ஸ்டவ் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. நம்மளுக்கு பூசணிக்காய் அல்வா ரெடி ஆயிருச்சு. சடான், நம்ம ரெசிபி இப்போ ரெடி ஆயிடுச்சு. எப்போ இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாவ், ரியலி சூப்பராக இருக்குது. நல்லா ஜூஸியாக அந்த நெய் பிரிஞ்சு வந்தனால வந்து பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டே வந்துட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சவுத் இந்தியன் ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோவில் பார்க்கலாம். பை.